வணக்கம், நான் கொங்குனா டிராக்டர்ஸின் உரிமையாளர். எங்கள் நிறுவனத்தில் நாங்கள் லிம்கன் டீலராக இருந்துகிட்ருக்குறோம். எங்களோட லிம்கன் டீலர்ஷிப்லேருந்து ஒரு தயாரிப்பு தான் இந்த ஸ்பின்னல்ன்ற 5 அடி மல்ச்சர். இப்போ இந்த மல்ச்சர் எடுத்ததுனால உங்களுக்கு என்ன பயனுங்க? எனக்கு இது எடுத்த பிற்பாடு எவ்வளவோ தூரம் வண்டியே நிற்காதே ஓடுது சார். ஓடுது. ஓகே, தினம் 10 மணி நேரத்துக்கு குறைய ஓடுது. ஓகே. அதனால் நிறையா ஒரு 50 பாட்டிக்கு ஓட்டுருக்கு இது வரைக்கும். ஓகே. 50 பேர்த்த ஓட்டுருக்கு இது வரைக்கும். ஓகே, ஓகே. அதனால் இது எடுத்த பிற்பாடு வருமானம் பரவாயில்ல, விவசாயிகளுக்கும் பரவாயில்ல. ஓகே. லொட்டை ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லாத போச்சு. ஓகே. ஏன்னா அதில் நட்டா குச்சி தளைஞ்சிக்குதுங்க. அந்த செடி இதா அதாங்கிறது தெரியல. 3 அடிக்கு ஒரு நடும்போது பல வித்தியாசங்கள் வந்துடுது. ஆளு பிடிங்கி எறிஞ்சிடுறாங்க. ஆனால் இது குச்சி விளம்பும் தேவையில்லை, ஒன்றும் பண்ண தேவையில்லை. எப்படி இருந்தாலும் ஓட்டிடலாம். ஆள் கிடைக்காத டிமாண்டுக்கு இதுதான் சார் பரவாயில்ல. ஆனால் லொட்டை ஓட்டில் ஓட்டும் போது காடு பூரா விளம்பணும். இதில் அந்த பிரச்சனையே இல்லை.